வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் செகண்ட் டேம் இங்கிலீஷ் Unit-3 அனிமல்ஸ் அரவுண்ட் அஸ். ஃபஸ்ட்டு நாம் ஒரு ஃபார்ம் மாதிரி நாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நாம் மோட்டிவேஷன் சாங். The old MacDonald had a farm, E-I-E-I-O. அந்த சாங் மெத்தடில் நாம் இன் மை அங்கிள்ஸ் ஃபார்ம் அப்படின்னு அந்த மோட்டிவேஷன் சாங்கை நம்ம அதே போல் மாற்றி நம்ம பிள்ளைங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டே ஆக்டிவிட்டி இன்ட்ரடியூசிங் த நேம்ஸ் ஆஃப் டொமஸ்டிக் அனிமல்ஸ். இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேம் கண்டக்ட் பண்ண போகிறோம். கெஸ் த அனிமல், அதாவது ஸ்டூடெண்ட்ஸு சொல்லணும் லெட்ஸ் ப்ளே கெஸ் த அனிமல்ஸ் கேம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் இதே போல் பிக்சர்ஸை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். போட்டு வச்சுட்டு நாம் அவங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்கணும், ஒரு க்ளூ கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அதாவது இட் இஸ் ஸ்மால், யூ வில் ஃபைண்ட் இட் இன் மெனி பிளேசஸ், இட் ட்ரிங்க்ஸ் மில்க் அண்ட் கேட்ச் ரேட் அப்படின்னு சொன்னோம்னா ஓரளவுக்கு உங்கள் ரேட் அப்படின்னாலே, ஏன்னா மில்க் அப்படின்னா ஓரளவுக்கு நாயும் குடிக்க தான் செய்யும் பால். ஆனால் கேட்ச் ரேட் அப்படின்னோடனே அப்போ உடனே ரேட்னாலே இவங்க ஏற்கனவே அவங்களுக்கு அது எலி அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ கேட்ச் அப்படின்னு சொன்னோடனே அவங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இல்லைன்னா நம்ம அவங்களுக்கு டைம் கொடுக்கலாம். கேட் அப்படின்னு சொன்னோம். ஸோ நாம் என்ன சொன்னோம், எஸ் இட் இஸ் எ கேட் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும். டு யூ ஹாவ் கேட் இன் யுவர் ஹவுஸ், வாட் கலர் இஸ் இட் அப்படின்னு நம்ம அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும். இட் இஸ் பிக் ஆர் ஸ்மால், வாட் டஸ் இட் ட்ரிங்க் அப்படின்னு கேட்டு அப்படியே அவங்ககிட்ட அந்த கேட்டை பற்றி நாம் அவங்ககிட்ட பேசணும். அவங்க இதே போல் நாம் அடுத்து இட் இஸ் பிக், இட் ஈட் கிராஸ், இட் கிவ்ஸ் மில்க் அப்படின்னாலே அவங்க ஓரளவுக்கு நமக்கு இட் கிவ்ஸ் மில்க் அப்படின்னாலே என்ன சொல்லிடுவாங்க, அவங்க கவ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா இன்னும் நம்ம அவங்களுக்கு க்ளூ கொடுக்கலாம். இதே போல் நம்ம ஒவ்வொன்றையா டாக், கென், ரோஸ்டர், கோட், ரேபிட், இப்படியே வரிசையாக பிக், டக், இதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொரு சிம்பிள் கொஸ்டின் மூலமாக அவங்கள என்ன அந்த அனிமல்ஸ் அவங்க கெஸ் பண்ணி சொல்கிறதுக்கு இந்த ஆக்டிவிட்டியில் நம்ம சொல்ல வைக்கிறோம். நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி ஆனியன் ரிங்ஸ். இது எப்படின்னா 2 சர்க்கிள் நம்ம போட்டுக்கணும். அதில் உள்பக்கம் சர்க்கிளில் உள்ள பசங்க கையில் ஒன்றுமே இருக்காது. வெளி ரவுண்டில் உள்ள பசங்க கையில் நாம் இந்த அனிமல்ஸ் பிக்சர்ஸை நாம் அவங்களுக்கு கொடுத்துட்றோம். கொடுத்துட்டு இவங்க கிளாக் வைஸாகவும் உள்ளவங்க ஆன்டி கிளாக் வைஸாகவும் அவங்க ரன் பண்ணணும். ரன் பண்ணிவிட்டு நாம் ஸ்டாப் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நிற்கணும். இப்போ இந்த 2 பேரும் அவங்ககிட்ட கொஸ்டின் கேட்கணும். அந்த பிக்சர் வச்சுருக்கவன் இஸ் இட் அ கவ் அப்படின்னு கேட்கணும். அப்போது அந்த ஆப்போசிட் ஸ்டூடெண்ட் என்ன சொல்லணும், இது ஒரு வேளை கவ் படமாக இருந்தால் எஸ் இட் இஸ் அ கவ் அப்படின்னு சொல்லணும். இப்போ அவன் கையில் டாக் பிக்சர் வச்சுருந்தானா அப்போ இஸ் இட் அ ஹவ் அப்படின்னு கேட்டால் அவன் என்ன சொல்லுவான், நோ இட் இஸ் நாட் அ ஹவ், இட் இஸ் எ டாக் அப்படின்னு சொல்லுவான். இப்படி எல்லா அனிமல்ஸோட நேம்ஸை அவங்க சொல்கிற வரைக்கும் நாம் இந்த கேமை மியூசிக் போட்டு விளையாட வைக்கலாம். செகண்ட் டே ஆக்டிவிட்டி அதில் ரோல் த டைஸ். இப்போ டைஸ் நாம் இதே போல் பேப்பர்லேயும் செஞ்சுக்கலாம். அதெல்லாம் நமக்கு இப்படி இதுலேயும் பிளாஸ்டிக்லேயும் கடையில் கிடைக்கிது. 10 rupees தான். நம்ம இந்த இது பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸை சர்க்கிளில் உட்கார வச்சு நாம் இப்படி டைஸை சுற்ற சொல்லணும். இப்போ இதில் 1 விழுந்துச்சுன்னா அந்த டைஸில் இந்த வேர்ட்ஸை அவங்கள ரீட் பண்ண சொல்லணும், சைட் பேட்ஸு. நெக்ஸ்ட்டு அடுத்து அவன் வாசித்து முடித்த உடனே அடுத்த ஸ்டூடெண்ட்டை போட சொல்லி அடுத்து வாசிக்க சொல்லணும். இப்படி எல்லா ஸ்டூடெண்ட்டையும் அவங்களுக்கு எந்த டைஸ் விழுதோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை திரும்ப வாசித்து எல்லா வேர்ட்ஸையும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் வாசிக்கிறதுக்கு இந்த ஆக்டிவிட்டியில் நாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஸ்டோரி டைம். இதில் த ஹாப்பி பேர்ட்ஸ் அந்த ஸ்டோரி. இதில் காவ்யா அண்ட் கவின் அவங்க 2 பேருக்கு பெட் வாங்க ஆசை. உடனே அவங்க
அவனுக்கு வந்து யாருக்கு காவியாவுக்கு வந்து ஐ வாண்ட் அ பப், அவனுக்கு வந்து பப் வாங்குறது தான் ஆசை. ஆனால் பட் வந்து கவினுக்கு வந்து என்னென்னா வந்து ஐ வாண்ட் அ ரேபிட், ஏன்னா ரேபிட் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ வந்து அவனுக்கு வந்து ரேபிட் வாங்க தான் ஆசை. அவங்க கிராண்ட் மதர் வந்து நான் அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லி அங்கே வந்து பெட் ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லா அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் எல்லாம் இதில் கூண்டில் அடைச்சி வச்சுருக்குறாங்க. த பேர்ட்ஸ் லுக் சேடு, அவங்க வந்து அந்த பேர்ட்ஸ் எல்லாம் கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சதுனால ரொம்ப கவலையாகவும் இருந்தது. அதுகளால் பறக்கவும் முடியலை, பாடவும் முடியலை. இதை பார்த்த காவியாவுக்கு அழுகையே வந்துடுச்சு. கவினுக்கு வந்து காவியாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு, இப்படி கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்களே அப்படின்ட்டு. கவினுக்கு அழுகையே வந்துருச்சு. உடனே அவங்க கிராண்ட் மதர் அவங்க தானே கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க பாட்டி வந்து ஒரு ஐடியா சொன்னாங்க, நாம் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் இந்த பேர்ட்ஸ் எல்லாத்தையும் கூண்டோடே வாங்கிட்டு போய்க்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடோட வாங்கிட்டு போய் வீட்டில் போனவுடனே என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு கூடாக திறந்து பறக்க விட்டாங்க. எல்லா பேர்ட்ஸ் அனிமல்ஸையும் அவங்க பாட்டி பறக்க விட்டுட்டு அந்த காவியாட்டையும் கவின்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, டோன்ட் வரி, ஐ வில் கெட் யூ அ பெட் பப்ஸ் சூன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு சீக்கிரம் வேறு பப் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நோ கிராண்ட்மா, நாங்கள் இவங்களோடையே நம்ம வீட்டை சுற்றி உள்ள இந்த பூனைகள் நாய் இவங்களோடையே நாங்கள் விளாண்டுக்கிடுவோம், அந்த அணில் இந்த பேர்ட்ஸுகளுக்கெல்லாம் நாங்கள் சாப்பாடு போட்டுக்குவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நாம் ஸ்டூடெண்ட்டை ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு இந்த ஸ்டோரியை வந்து நம்ம எந்த அளவுக்கு அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ரீகால் பண்ணணும். நெக்ஸ்ட் டே சிவிசி வேர்ட்ஸ் வந்து நாம் வந்து இதே போல் சிவிசி இது வந்து ஆஸ் சவுண்டு, ஓ எழுத்து ஆஸ் சவுண்டு. இதில் வந்து நம்ம நொண்டி அடித்து குதிப்போம்ல, அதே போல் நம்ம இந்த சார்ட்டில் வந்து இந்த லெட்டர்ஸை நம்ம எழுதி போட்டு இதே போல் நம்ம கோடு போட்டு கொடுத்துனோம். ஸ்டூடெண்ட்ஸையே கார்டை வந்து அடுக்கி வைக்க சொல்லிவிட்டு அதில் வந்து அவங்கள அந்த சவுண்டு இக் ஆ கா இட் காட் அப்படின்னு நொண்டி அடித்து அதில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையாக அதில் உள்ள எல்லா வேர்ட்ஸையும் நொண்டி அடித்து சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வேர் டூ யூ லிவ் அப்படின்னு இந்த ஆக்டிவிட்டிக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸை சர்க்கிளாக நிற்க சொல்லிவிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் சொல்லணும், ஐ லிவ் இன் அ ஹவுஸ், இட் இஸ் இன், நம்ம எங்கே இருக்கிறோமோ இட் இஸ் இன் தூத்துக்குடி. இப்போ நாங்கள் தூத்துக்குடி, ஸோ தூத்துக்குடி அவரோட பிளேஸை சொல்லணும். வேர் டு யூ லிவ் அப்படின்னு நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டை அவள் கொஸ்டின் கேட்கணும். இப்போ அவள் ஐ லிவ் இன் ஹவுஸ் அப்படின்னு எல்லா ஸ்டூடெண்ட்டும் அவங்க வீட்டில் வாழ்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க எங்கே இருக்கிறாங்கன்ட்டு. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம டேபிளில் இதே போல் பிக்சர்ஸ் கவ், டாக், ரேபிட், கேட் இப்படி இதோட பிக்சர்ஸை வந்து நாம் வச்சுட்டு இப்போ வந்து வேர் டஸ் அ ஹவ் லிவ், த ஹவ் லிவ்ஸ் இன் அ ஷெட் அப்படின்னு சொல்ல ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து இப்படி எல்லா அனிமல்ஸையும் பிக்சர்ஸை காட்டி எங்கே வாழுது அப்படின்னு சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் டே ஆக்டிவிட்டியில் த அனிமல்ஸ் ஹோம்ஸை வந்து நம்ம ரீகால் பண்ணுறோம். இது வந்து நாம் வந்து இப்போ நம்ம போட்டில் போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாம் இன்றைக்கி வந்து போட்டில் போய் எல்லா அனிமல்ஸோட வீடுகளை நம்ம பார்த்துட்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் போட்டில் ஏறிக்கோங்க அப்படின்னு சொல்லி டீச்சர் பின்னாடி சும்மா இந்த படத்தில் காட்டின மாதிரி நம்ம வந்து வரிசையாக நிற்க சொல்லிவிட்டு நம்ம வந்து சுவரில் அங்கங்கே ஒவ்வொரு பக்கமாக வந்து இந்த டொமஸ்டிக் அனிமல்ஸை வந்து நாம் வந்து ஒட்டி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து வி ஆர் இன் அ போட், லெட் அஸ் செயில் அரவுண்ட் த கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போக ஆரம்பிக்கணும். போட்டு எப்படி துடுப்பு போட்டு போவோமோ அதே போல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் அந்த துடுப்பு போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிவிட்டு போக சொல்லிக்கிட்டு இதில் நம்ம இந்த இது கூட சொல்லிக்கலாம், ஐலஸா அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து பிக் படத்துக்கிட்ட வரையும் என்ன சொல்லணும், திஸ் இஸ் அ பிக், இட் லீவ்ஸ் இன் அ ஸ்டை அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப அடுத்த அந்த இடத்த விட்டு ஐலஸா அப்படின்னு மூவ் பண்ணிக்கிட்டே போகலாம். போயிட்டு இப்போ கவ் பிக்சர்கிட்ட வந்தோன்னா திஸ் இஸ் அ ஹவ், இட் லிவ்ஸ் இன் செட் இப்படின்னு ஒவ்வொரு அனிமல்ஸையாக வந்து எங்கெங்கே வாழுது அப்படின்னு நாம் ரீகால் பண்ணுறோம். தேங்க்யூ.